இந்த வீக்கெண்ட் சென்னையிலேருந்து ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த 5 ஸ்பாட் ஹைலி ரெக்கமெண்டட், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் 5 டிபி கோட்டா வாட்டர்ஃபால், அப்ராக்சிமேட்டாக 80 கிலோமீட்டர்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. மாடரேட் ட்ரெக்கிங் அண்ட் ஃபேமிலிஸ் நாட் ரெக்கமெண்டட். நம்பர் 4 நாகலாபுரம் ஃபால்ஸ். ஒன் டே ட்ரிப்னாலே சென்னை மக்கள் எல்லாருக்கும் மைண்டில் வர ஃபேவரட் வாட்டர்ஃபால். நம்பர் 3 புலிகட் லேக், ஒரு பர்ஃபெக்டான வீக்கெண்ட் கேட்வே. முடிஞ்சா இருக்க ஐலாண்ட் விசிட் பண்ணுங்க. நம்பர் 2 கோவா ஃபீல் தர முதலியார் குப்பம் போட் ஹவுஸ். பனானா ரைட், ஸ்பீட் போட்னு நிறைய அட்வென்ச்சர்ஸ் இருக்கு. சென்னையில் இப்படி ஒரு பீச்லாம் பார்க்க வேற லெவலுங்க. நம்பர் 1 மாமந்தூர் ஃபாரஸ்ட். இந்த மாதிரி ப்ளூயிஷ் கிரீன் வாட்டர்லாம் பார்க்க பாலி வரைக்கும் போவேனாங்க. சென்னையிலேருந்து 150 கிலோமீட்டர்ஸ் வந்தால் போதும். அண்ட் ஆந்திரா கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணதுனால இந்த ஸ்பாட் ஃபேமிலிஸ்க்கு ரொம்ப சேஃப். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணி இந்த வீக்கெண்ட் ட்ரிப்பை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. அண்ட் மோர் ட்ராவல் கண்டென்ட்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.